அன்பே சிவம். சிவனே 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 நான் இருந்தேன், என்னை வந்து வினையேன்னு பிடிச்சிட்டேன்னு அப்போ சொல்லாதீங்க. உங்கள் தாட்ஸு உங்கள் ஆக்டிவிட்டீஸ் தான் உங்களுக்கு சமையல் ஃப்ரெண்ட்ஸு. உங்கள் தாட்ஸை மாற்றுற மாதிரி ஏதாவது ஃப்ரெண்ட் வந்தால் நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ண போகிறீங்க இல்லையா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்க இந்நேரம் உங்களுக்கு தெரியும். அவங்களால நான் கெட்டேன், என்னால் அவன் படிக்கலலாம் சொல்ல முடியாது. சின்னப்போ எங்கள் தமிழ் மாஸ்டர் என்ன பண்ணுவார், என் ஸ்கூலில் 2 பேர் பேசினா ஒருத்தர் பனிஷ்மெண்ட் கொடுக்க மாட்டார். 2 பேர் எடுத்து உன்னால் நான் கெட்டேன், அவன் காதை அவன் பிடிச்சிக்கணும், என்னால் நீ கெட்டேன், இவன் காதை அவன் பிடிச்சி தோப்பு கண்ணு போக சொல்லுவார். எனக்கு இன்னும் ஏன் ஞாபகம் இருக்குன்னா, இத்தனை வாட்டி போட்டிருக்காங்க பசங்க. இப்போ கெட் டுகெதர்ஸில் மீட் பண்ணும்போது அந்த மாஸ்டரே கூப்பிட்டு, சார் முன்னால் நான் கெட்ட ஞாபகம் இருக்குது சார் நான் சிரிக்கிறார். அந்த இடம் வயது ஞாபகங்கள், பருவ பனிஷ்மெண்ட்டுகள்லாம் மறக்க முடியுமா சொல்லுங்கள்? நம்ம இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கோம்னா உங்களுக்கு எவ்வளோ பேர் கைட் பண்ணியிருப்பாங்க. நல்ல வழி காட்டியதுனால தான் நம்ம நல்ல வழியில் வந்தோம்ன்ற. தீய வழி காட்டியிருந்தால் இல்லாமல் போயிருக்கோம். எத்தனை பசங்க ட்ரக் அடிக்ட்டு, அப்புறம் வந்து சூசைடு, அது இது, லவ் ஃபெயிலியரு, டமால் வந்துடுறது. நிஜம் லவ் ஃபெயிலியரானே தெரியலங்க. இப்போல்லாம் லவ்னால் முக்கியமே இல்லை. அந்த பொண்ணு நிஜமாக இருக்குதா, அந்த பையன் நிஜமாக இருக்கான்னு தெரியல. லவ் பண்ணி அது ஃபெயிலியராகி சாகிறது ஒரு பக்கம், கல்யாணம் பண்ணி தற்கொலை பண்ணுறது இன்னொரு பக்கம். அதனால் இன்னொருத்தர் நம்ம லைஃப்பில் ஜாயின்ட் ஆகிறோன்னா அவருக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அவர் ஃபீலிங்ஸுக்கு நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. இதுலேயே பாதி பிரச்சனை தெரிஞ்சுடும். அமைதியாக இருக்கும். சைலன்ஸ் இஸ் கோல்டு, ஸ்பீச் இஸ் சில்வர். யாராவது பேசும்போது கொஞ்சமாக லிசன் பண்ணுங்கள். லிஸ்னிங் இஸ் த பார்ட் ஆஃப் டாக்கிங்னு சொல்லுவாங்க. ஓகே, லிஸ்னிங் இஸ் லேர்னிங். யாராவது பேசினா இங்கே சொல்லுறேன் பாருங்கள், எனக்கு இது இல்லைன்னா சரிம்மா 2 சொன்னால் நீங்கள் சக்ஸஸ் ஆஸ் எ மேல். சரிம்மா சாரிம்மா இது சொன்னீங்கன்னா உங்கள் லைஃப் இப்படி சக்ஸஸ்ஃபுல். எது சொன்னாலும் இப்படி பழச்சிக்கோங்க. பாய்.